10,000 பசுமை கிராமங்களை நிர்மாணிக்கும் தேசிய திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் கேகாலையில் இன்று நடைபெற்றது. இந்த திட்டத்தினூடாக எதிர்வரும் 4 வருடங்களுக்குள் சுற்றாடலுக்கு ஏதுவான 10,000 கிராமங்கள் நாடு முழுவதிலும் நிர்மாணிக்கப்பட உள்ளன. கடந்த வருடம் பாரிஸில் நடைபெற்ற காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டில் புவியின் வெப்பநிலை 2 செல்சியஸை விட அதிகரிக்காது இருப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உலக தலைவர்கள் இணக்கம் தெரிவித்திருந்தனர். அதற்கமைய இலங்கையினால் நடைமுறைப்படுத்த எண்ணியுள்ள திட்டங்களுக்குள் சூழலுக்கு ஏதுவான 10,000 கிராமங்களை அமைக்கும் திட்டத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. மனிதனால் மனிதனுக்கும் அனைத்து விலங்குகளுக்கும் தேவையான பல்வேறு விடயங்கள் உருவாக்கப்படுவதோடு மனிதனே அவற்றை அழிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளவை நாம் யாவரும் அறிந்த விடயமே. இயற்கை வளங்களை பாதுகாத்து மேலும் வளப்படுத்தி மக்களின் வாழ்க்கையை பலப்படுத்தி இயற்கையுடன் வாழக்கூடிய அழகிய சூழல் ஒன்றைக் கொண்டு வாழ்க்கை முறைமையொன்றை கட்டியெழுப்புவதற்கு தேவையான விரிவான திட்டமே இது. இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கான பசுமையான இலங்கை திட்டத்தை அனைவருடனும் இணைந்து முன்னெடுக்கின்றோம். இதனை தேசிய கடமையாக ஏற்று செயற்படுமாறு அனைவரிடமும் நான் கேட்டுக் கொள்கின்றேன். இதன்போது அருநாய்க்கு மண்சரிவில் உயிரிழந்த சனசு நிறுவனத்தின் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான இழப்பீட்டுக்கான காசோலை ஜனாதிபதியினால் அவரின் மனைவியிடம் கையளிக்கப்பட்டது.